புவி ஹரிஸ் கிச்சன் பாரம்பரியமான வில்லேஜ் ஸ்டைலில் கேழ்வரகு களி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் 7 கப் தண்ணி எடுத்திருக்கேன். 1 கப் ராகிக்கு 2 கப்பு தண்ணி அளவு. தண்ணி எக்ஸ்ட்ராவே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. தண்ணி கம்மியாக தான் இருந்துடக்கூடாது. நான் 3 கப் ராகி மாவு சேர்த்துட்டு சென்டராக துடுப்பு வச்சுருங்க. மத்து கூட வைக்கலாம், கரண்டி கூட வைக்கலாம், உங்ககிட்ட எது இருக்கோ அதை யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப நேரம் குக் ஆகக்கூடாது, ஒரு 5 மினிட்ஸ் தான் குக் ஆகணும். மாவு நல்லா வேகணும். 5 நிமிஷம் வெந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. தனியாக ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணாமல் 1.5 கப் அளவுக்கு தண்ணி மாவுலேயே வச்சுருந்தேன். நல்லா கடைஞ்சிட்டு 2 கரண்டி தண்ணி சேர்த்து திருப்பி கடைஞ்சி எடுத்துக்கலாம். அதுமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கடைஞ்சிக்கோங்க. மாவு கட்டி படியாமல் கிண்டணும். கட்டி படியக்கூடாதுன்னா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த பதம் வந்ததும் தண்ணி சேர்க்கறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க. நமக்கு களி ரெடி. மீந்த களி தண்ணியை லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. களி ரெடி. களி பதம் இது.